மென்மையான முட்கள். இருவருமே தினமும் பார்க்கும் அவள், தினமும் பார்க்கும் நான். இருவரின் குரலுமே இருவருமே கேட்டதில்லை. ஆனால் இருவரின் விழிமொழிகள் இருவருக்குமே தெரியும். முக நடனங்களில் மூழ்கிப் போவோம் இருவர். நான் அவளை முத்தமிடுவதாக தலையணையை முத்தமிட்டுக் கொள்வேன். ஒரு முறை முத்தமிடுகையில் தலையணை நகர்ந்தது. எனது உதடுகள் அழுதது. அவள் என்னை கட்டிப்பிடிப்பதாக நினைத்து அவள் அம்மாவை கட்டிப்பிடித்து காலை தூக்கி போட்டு இறுக்கமாக அணைத்து, அந்த அம்மாவின் அலறலில் அவள் அப்பாவின் விழிப்பு. அவள் வெட்கத்தில் தலையணையை கட்டிக்கொண்டு மெத்தையில். நண்பி ஒருத்தி மூலமாக அறிந்தேன். என்ன இது? இத்தனை நாட்கள் இல்லாத ஏதோ ஒரு கவர்ச்சி எங்கள் மனதுக்குள்ளே. இந்த உணர்ச்சி தூதுவை விலக்கிவிட்டு எங்கள் இருவரின் தோழமை கனலி நாங்கள் மூவரும் சந்தித்து கொள்கையில் என்னிடம் சொல்ல வேண்டிய செய்திகளை கனலியிடம் அவள் சொல்ல, நான் அவளிடம் சொல்ல வேண்டிய செய்திகளையும் கனலியிடம் சொல்ல, பாவம் கனலி நான் பேசிய பிறகு அவளையும், அவள் பேசிய பிறகு என்னையும் பார்ப்பாள் பதிலுக்காக. இப்படி பேசுகையில் எங்கள் இருவருக்குள்ளும் வரும் சண்டையை தீர்த்து வைப்பாள் கனலி. நாட்கள் கழிந்தன. கனலியை விலக்கினோம். நாங்கள் மட்டும் பேசிக்கொண்டே. அவளுக்காக நெஞ்சு நிறைய நிறைந்திருக்கும் கிளர்ச்சியை கிள்ளிவிட்டு கிளி இல்லாமல் செல்லும் கிளி. கேலி செய்தாலும் கூட நான் பெருமைப்படுகிறேன். கேவலப்படுத்தினாலும் கூட நான் கௌரவப்படுகிறேன். அவள் எனக்கு கெடுதல் செய்தாலும் கூட நான் சுகந்தப்படுகிறேன். அவள் எனக்கு பிடித்து விட்டது என்பதனால். மாற்றுப்பார்வை. இத்தனை நாட்கள் பழகிய நாங்கள் அவளின் சிறு சபலத்தால் பிரிந்து விட்டோம். என்னை முத்தமிட எப்படி தோன்றியது அவன் மனதில்? குழந்தையை முத்தமிடுவது போல, தங்கையை முத்தமிடுவது போல, தாயை முத்தமிடுவது போல இந்த நண்பியை முத்தமிட்டான். எனக்கு தோன்றவில்லையே அவனை முத்தமிட வேண்டுமென்று. எப்படி அவனுக்கு தோன்றலாம்? பாவம் அவன். உன்னை உண்மையான தோழியாக நினைத்திருக்கிறான். நான் அவளை என்னவாக எனக்குள் ஒருத்தியாய் நினைத்தேன். அவள் என்னை வேறொருவனாக, மூன்றாம் அவனாக நினைத்தாள் போலும். பழகக்கூடாது, பழகினாள். உண்மை வேண்டும். அப்போதுதான் நாம் பக்குவப்படுத்தப்படுவோம், பண்படுவோம், பழக்கப்படுவோம், புரிந்து கொள்வோம். ஒரு நாள் என் நிலையை அவள் உணர்வாள். கோபத்தில் அவள் என் முன்னே தீய பழக்கமுள்ளவர்களிடம் சிரித்து பேசி என்னை கோபமூட்ட வேண்டுமென அவள் மாட்டிக்கொள்ளப் போகிறாள். இயற்கை காப்பாற்றும் அந்த முன்கோபி நண்பியை விட்டு கொடுத்தோம். நாங்கள் இருவரும் எங்களுக்குள் இருந்த தடையை உடைத்து பேசிக்கொண்டோம். எங்களின் பழக்கம் பழக்கப்பட்டு பக்குவப்பட்டது. பரிசுகள் அவள் எனக்கு கொடுக்க, நான் அவளுக்கு கொடுக்க, நான் எனக்கு பிடிக்காத நல்ல விஷயங்களை அவளுக்கு விட்டு கொடுக்க, அவளுக்கு பிடிக்காத நல்ல விஷயங்களை எனக்கு விட்டு கொடுக்க. ஒரு நாள் நான் அவளையே விட்டு கொடுத்தேன். அவள் என்னையே விட்டு கொடுத்தாள். புவியிலிருந்து ஈரத்தை பிரிக்கும் வெயிலைப் போல காலம் எங்களை பிரித்தது. தடையாக அந்த அழகான வகுப்பறையில் வாத்தியாரின் மெல்லிசைக்கு நடனமாடும் அந்த கம்மல். தென்றல் காற்றிற்கு உயிர் கொடுக்கும் அவளது நழுவிய கூந்தல். அவளுக்கு பிடித்த பாடம் ஆசிரியர் நடத்துவார். எனக்கு பிடித்த பாடம் இவள் நடத்துவாள் நளினங்களில். என்னை பாராமல் எனக்காக அவளது தோழியிடம் அழகாக பேசும் அவள். நான் அவளை கவனிக்காதது போல் இருப்பின் என்னை கவனிக்கும் அவள். நான் திரும்பி பார்க்கையில் என்னை பார்க்காது போல் திருப்பிக் கொள்ளும் அவள். எனக்கு அவளும் அவளுக்கு நானும் தேவை என்னவோ தடையாக.